ஐயோ பெருமாளே, எக்ஸாம் வர வந்துச்சு, ஒண்ணுமே வேற படிக்கல, ஃபெயிலான மான போயிடும். தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், சயின்ஸ், என்னாச்சு? ஒண்ணுமே படிக்கலப்பா. திடீர்னு பப்ளிக் எக்ஸாம் பண்றான். சரி படிக்கலன்னு புக்க திறந்தா பெரிய பெரிய பேராகிராஃப். வீட்லயே உட்காந்து உங்களுக்கு பேர குழந்தைய பெத்து தருவனே தவிர பேராகிராஃப் எல்லாம் படிக்க தெரியாதுப்பா. வருஷம் ஃபுல்லா அப்புறம் படிச்சுக்கலாம் ஃப்ரீயா விட்டுட்டேன். இப்ப திடீர்னு எக்ஸாம் வந்துருச்சு. 100க்கு 35 மார்க் எடுத்தாதான் பாஸ்ங்கிறான். அவ்வளோ மார்க்குக்கு நான் எங்க போவேன்? ஐயோ பெருமாளே, எந்த வாத்தியாருக்கும் இருக்கமில்லை, எந்த கல்வித்துறை அமைச்சருக்கும் பரிதாபம் இல்ல, எந்த எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் எங்க கஷ்டம் புரியல. அப்பா அடிக்க வராதீங்கப்பா, வேட்டியை ஒதுக்கும் போது உள்ள செட்டி வர போடல. எந்த சிஎம் கொரோனா நாள் பாஸ் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.